ஹாய் வியூவர்ஸ், விவியரோட எல்லா மேட்சுக்கும் நம்ம நியூமராலஜி பேஸில் டீம் ப்ரெடிக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிபியோட 36வது மேட்ச். இந்த மேட்ச்சில் ஹோபர்ட் ஹரிகேன்ஸும் பிரிஸ்பேன் ஹீட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறாங்க. இந்த மேட்ச் ஜனவரி 16 வியாழக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச்சில் யாரெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு ஒரு ஃபுல் மேட்ச் ப்ரெடிக்ஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹீட்டில் பார்த்தோம்னா டி ஆல்சோக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். அடுத்து நாதன் மெக்ஸ்வினி 20 25 ரன்ஸ் வரைக்கும் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து எம் பிரையன்ட்டு ஒரு 25+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து மார்னஸ் லவ் சேன் ஒரு 20 ரன்ஸ் அடிக்க சான்ஸ் இருக்குது. அடுத்து மேட் ரன்ஸாக ஒரு 30+ ரன்ஸ் அடிப்பார். அடுத்து எம் நேசர் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பால் வால்டர் 2 விக்கெட் எடுப்பார். பேட்டிங் வரப்போ ஒரு 25+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து சேவியர் பேட்டில் 1 2 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஸ்பென்சர் ஜான்சன், மேத்யூ குல்மேன், மிச்சல் செப்சன் இவங்க 3 பேருமே ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஹரிகேன்ஸை பார்த்தோம்னா மேத்யூ வேர்டு, மிச்சல் பவன் 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரன்ஸ் தான் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளப் செவல் ஒரு 25+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து சி வாய்க்கும் 20 ரன்ஸ் தான் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து டிம் டேவிட் அவர் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். அடுத்து என் சௌத்ரி ஒரு 20 ரன்ஸ் தான் அடிப்பார். அடுத்து ஜே டோரன் ஒரு 25+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து நாதன் எல்லிஸ் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ரியலி மிரிடத்து 1 2 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பீட்டர் ஓட்ஸுக்குள்ள ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டாக கிறிஸ் ஜார்டன் 1 2 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ யாருக்கெல்லாம் எப்படி இருக்கணும் பார்த்தா நெக்ஸ்ட் யாரெல்லாம் ட்ரீம் டீம் வரதுக்கு சான்ஸ் இருக்கிறோம் பார்க்கலாம். அதுபடி பார்க்கையில் நாதன் மெக்ஸ்வினி, மேக்ஸ் பிரையாண்ட், மேட் ரென்ஸா, எம் நேசர், பால் வால்டர், சேவியர் பேட்லெட், மேத்யூ குல்மேன், சி ஜுவல், ஜே டோரன், ரியலி மிரிடத், கிறிஸ் ஜார்டன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீம் டீம் வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ். நெக்ஸ்ட் யாரை கேப்டன் வைஸ் கேப்டன் போடலாம்னு பார்க்கலாம். அதுபடி பார்க்கையில் மேட் ரென்ஸா, பால் வால்டர், சி ஜுவல் இவங்க 3 பேரையும் மாற்றி கேப்டன் வைஸ் கேப்டன் போட்டு நான் சொன்னதெல்லாம் வச்சு ஒரு டீம் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பிளேஸ் வின் பண்ணலாம் நீங்கள்.